ஹலோ கைஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா, Jcb3Dx வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா, 2016 டிசம்பர் மாதம் வண்டிங்க. இந்த வண்டிக்கு 2 ஓனர், இதுக்கப்புறம் வாங்குறவங்க 3வது ஓனருங்க. இந்த வண்டி 6500 மணி நேரம் மட்டுமே ஓடிருக்குங்க. இந்த வண்டிக்கு ரோட் டாக்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸும் இன்னும் 6 மாசம் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. TN 23 CD 9415 திருச்சி நம்பர் வண்டிங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, 4 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க போட்டிருக்காங்க. பெரிய டயர் பார்த்தீங்கன்னா 100% இருக்கு. சின்ன டயருமே 100% இருக்குங்க. இந்த வண்டியில வெல்டிங் கிராக் எங்கேயுமே இருக்காது. இந்த வண்டிக்கு பின் புஷ் ஆல்சர்ஸ் வேலையெல்லாம் தெளிவா பார்த்துருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்சு பேப்பர் கையில தாங்க இருக்கு. இந்த வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 21 லட்சம் கேட்டிருக்காங்க. இது ஃபைனல் விலையும் கிடையாதுங்க. நேரில் வந்து அனுசரிச்சு தருவோம்னு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்தா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பரை நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் தெளிவாக சொல்லுவார். நீங்க நேரில் போயிட்டு வண்டியை ஓட்டி பார்த்து தரவா செக் பண்ணிட்டு பிறகு விளைவு எடுத்துக்கலாம். அப்படி எங்களோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.